மாதிரி எனக்கு வீசிங் ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. 15 வருஷமாக இருந்துச்சு வீசிங் ப்ராப்ளம். எங்கெல்லாமோ பார்த்தேன், மெட்ராஸில் கூட எக்கச்சக்க இடம் பார்த்தேன். அந்த இடத்துல எதுவுமே இந்த டிவியை பார்த்துட்டு இங்கே வந்த பிறகு மாத்திரை சாப்பிட்ட பிறகு இப்போ எனக்கு பரவாயில்ல. இப்போ ஒரு 3 மாதம் மாத்திரை எடுக்கேன். இப்போ அது இப்போ பரவாயில்ல. எனக்கு இப்போ நல்லா மூச்சில் எங்கேயும் இறங்குறேன், மாடி படிலாம் இப்போ ஒன்றும் செய்யலை. இப்போ எனக்கு நல்லா இருக்குங்க. பிரச்சனை ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஏகப்பட்ட கஷ்டம். அந்த வீசிங் ப்ராப்ளத்தில் ரொம்ப எத்தனை இடமோ போயிருக்கேன். நரம்பூசி அது இதுன்னு போட்டு பார்த்தேன், முடியல. அப்புறம் அந்த டிவியை பார்த்துட்டு வந்த பிறகு தான் 1 மாதம் மாத்திரை சாப்பிட்ட பிறகு எனக்கு இப்போ அந்த வீசிங்கு இல்லை. இப்போ எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. உடம்பு கொஞ்சம் எங்கேயும் வர கொஞ்சம் நல்லா இருக்குது. இல்லாட்டி எங்கேயும் போக முடியாது, மாடி ஏற முடியாது, இறங்க முடியாது. ரொம்ப தொந்தரவாக இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் இல்லை எனக்கு. ரொம்ப எனக்கு உடம்புக்கு நல்லா இருக்கு. தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, புதுச்சேரி, மகாராஷ்டிரா என 6 மாநிலங்களில் 102க்கும் அதிகமான கிளைகள். தமிழ்நாட்டில் மொத்தம் 38 கிளைகள். RJR ஹெர்பல் ஹாஸ்பிட்டல் 5 தலைமுறைகளின் நம்பிக்கை, அடுத்த தலைமுறைக்கும் நம்பிக்கை.